நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல 2 விதமான பிரேக்கிங் நியூஸ் வெளியாகி இருக்கு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஒன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தில் மேலும் 2 நாட்களுக்கு கனமழைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த பகுதிகளில் கனமழைன்னு பார்க்க போறோம். அடுத்து ஒரு சில பகுதிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ எந்தெந்த பகுதிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற விவரங்களையும் இப்ப நம்ம பார்த்திடலாம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் 12 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகலாம் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதனால் தமிழகத்தில் இன்று முதல் 5 நாட்களுக்கு மிக கனமழை பெய்யலாம் என்பதால் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மேலும் தென் தமிழகம் கடலோர மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தொடர்மழை காரணமாக மயிலாடுதுறை, ராமநாதபுரம், திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்திருந்த நிலையில் தற்பொழுது கனமழை காரணமாக தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் இன்று மதியம் முதல் பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவிட்டுள்ளனர். மேலும் தமிழகத்தில் பல பகுதிகளில் கனமழை தற்பொழுது பெய்து வருவதால் மிக கனமழை பெய்து தண்ணீர் தேங்கும் இடங்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. தமிழகத்துல அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு மிக கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் அனைவரையும் பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.